சுவிட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெக் ரெண்டு பண்ணுறோம், ஜிஎம்ல பண்ணிட்டு இருக்கோம், ஜிஎம் சுவிட்சஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ப்ளஸ் நம்மளோட ஓன் பிராண்டான கவாஸ்கியும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சஸ் ஒன் வே சுவிட்ச்னு சொல்லுவாங்க, மாடுலர் சுவிட்சஸ்ங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10 rupees தான். 10 ரூபா தானே? 10 ரூபா மட்டும் இல்ல, 10 years வாரண்டி கொடுக்குறோம். பிரதர் ஆக்சுவலா 10 ரூபா தான் சொன்னீங்க, அதுக்கே 10 வருஷம் வாரண்டிங்களா? ஆமா ஆமா. ஓகே, 10 years ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. ஜிஎம்ல பாத்தீங்கன்னா G9ங்கிற மாடல் பண்றோங்க. இது அதோட சுவிட்சஸ்ங்க. ஓகே, இது 16 சுவிட்ச் வித் இண்டிகேட்டரோட வருங்க. அதே மாதிரி வேற பிராண்ட் நான் சொன்ன லெக் ரெண்டுங்கிறது மார்க்கெட்ல ஒன் ஆஃப் த லீடிங் பிராண்ட்ஸுங்க. ஆமா, இதுவும் நம்மளால பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல தர முடியும். நீங்க ஒரு ஷாப் ஸ்டார்ட் பண்றீங்க, பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல வாங்கி ஒரு நல்ல மார்ஜினோடய கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். இந்த 10 years வாரண்டி சொன்னேன் இல்லைங்களா, ஆமாங்க, நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஓகே, இதோட ரெகுலேட்டர் எல்லாம் கியூட்டா இருக்குங்க.